Hi friends, அனைவருக்கும் வெல்கம் பேக். இது உங்கள் டிப்ஸ் தமிழ் டெக் சேனல். அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் எந்திரம் கொடுக்கறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுக்கு எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குடும்ப வருமானம் 72,000 கீழே இருக்கணும். கணவனால் கைவிடப்பட்டோர், அப்புறம் பார்த்தீங்கன்னா விதவை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழை எளியோருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ஜிஓன்னு பாஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அரசு இ சேவை மையத்தில் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அனைத்து ப்ரௌசிங் சென்டர்லையும் பார்த்தீங்கன்னா இ சேவை மையமாக ஆக்கிட்டு அதுக்கான ஐடி கொடுத்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிவுபட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த ப்ரௌசிங் சென்டரில் கூட நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இ சேவை மையம்னு சொல்லி அவங்க ஒரு போர்டு வெளியே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ப்ரௌசிங் சென்டரில் கூட நீங்களும் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் நாம பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட டிஎன்ஏஜி ஐடியை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐடியை ஓப்பன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வைஸ்ன்னு சொல்லி வந்து சர்ச் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சத்தியவாணின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு SWல 120 அப்ளிகேஷனை இந்த ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேன் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். கேன் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணாதே கண்டிப்பாக நான் இதுக்கான வீடியோ நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வந்து கேன் நம்பர் கிரியேட் பண்ணிட்டு உள்ள வாங்க. இல்லை என்கிட்ட ஆல்ரெடி நான் கேன் நம்பர் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் அடுத்த ப்ராசஸ் பண்ணி போய்க்கோங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இன்கம் 72,000 இருக்கணும். ஏஜ் சர்டிஃபிகேட் எல்லாம் ஆதார் கார்டு அந்த மாதிரி இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் ஷோயிங் அப்ளிகேட் நாலேஜ் டைலரிங் இந்த மாதிரி ஏதாவது டைலரிங்கான கிளாஸ் எதாவது முடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி சர்டிஃபிகேட் கேட்பாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி 6வது டாக்குமெண்ட் கண்டிப்பாக வேணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா விதோ சர்டிஃபிகேட் அப்படின்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அந்த மாதிரி ஏதாவது சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வச்சிருக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது வச்சுருந்தா மட்டும் தான் உங்களுக்கு எலிஜிபிள். நீங்கள் பார்த்தீங்கன்னா கணவனால் கைவிடப்பட்டோன்னு சொன்னாலாம் கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். அப்படி இல்லைனா விதோ சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக இருந்தாங்கன்னா அவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட் ஃபோட்டோ தான். இது நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துருங்க. ப்ரொசீட் கொடுத்துட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் கேன் நம்பர் இருந்துச்சுன்னா கேன் நம்பர் போட் பண்ணி வந்துடுங்க. கேன் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் இதை சர்ச்னு கொடுங்க. கேன் நம்பர் போட்டதுக்கு சர்ச் கொடுத்தீங்கன்னா அடுத்து நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த ஓடிபி ஜென்ரேட் பண்ணிவிட்டு இப்போ நான் அந்த ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி போயிடுச்சு. இப்போ அந்த ஓடிபி நான் என்ட்ரு போடுறேன். கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ப்ரொசீட் கொடுத்துருங்க. சரிங்களா? அட்ரஸ் டீட்டெயிலாம் கரெக்டாக இருந்தால் ப்ரொசீட் கொடுத்துருங்க. இல்லை எனக்கு அட்ரஸ்லாம் மாறிடுச்சு அப்படின்னு மட்டும் எடிட் கேன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அதே ஃபில் ஆகி வந்துடும். இந்த இடத்துல நீங்கள் மட்டும் என்னென்னா இந்த ரீசன் ஃபார் இந்த தையல் மிஷின் வாங்குறதுக்கு என்ன காரணம்னு கேட்பாங்க. இந்த மாதிரி விடோவாக இருந்தால் விடோ கொடுங்க. இல்லை இந்த மாதிரி கணவனால் கைவிடப்பட்டவனா அதை கொடுத்துருங்க. இல்லை டிஃப்ரெண்ட்டில் எதாவது பண்ணால் அதை கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 72,000 போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முன்பு உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராவது தையல் மிஷின் வாங்கியிருக்காங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஆமானா ஆமாம், இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைலரிங் தெரியுமான்னு கேட்டிருக்கோம். சரிங்களா? அதுக்கு எஸ் போட்டுருக்காங்க. அடுத்து இயந்திரத்தை பெற்றிருப்பார்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. எஸ்னா எஸ்ன்னு போட்டுருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நேஷனல் ஐடி கார்டு நம்பர் இருந்தால் கொடுத்துருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் கொடுத்துருங்க. இந்த இடத்துல டிக்ளரேஷன் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக போடணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு டைலரிங் தெரிஞ்சுருந்தால் அந்த சர்டிஃபிகேட் வைங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை, அது வந்து ஆப்ஷனில் தான். ஆனால் டைலரிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மேண்டேட்டரி ஃபைல்ஸ் என்னென்னா ஃபோட்டோ, அடுத்து இந்த மாதிரி கணவனால் கைவிடப்பட்ட சர்டிஃபிகேட், இல்லைன்னா விதோ சர்டிஃபிகேட், அப்படின்னா டிஃபரெண்ட் பர்சனாக இருந்தால் அதோட சர்டிஃபிகேட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இன்கம் கண்டிப்பாக 72,000 இருந்திருக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி தான் நீங்கள் இதை அப்ளை பண்ணணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் கொடுத்து நீங்கள் அப்லோட் கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட் வரும். ஒப்புகை சீட்டு வந்தோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஓவை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு வந்து இயந்திரம் வந்து நீங்கள் தகுதி நபராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இயந்திரம் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து ஃப்ரீயாக நீங்கள் அப்ளை பண்ணணும். இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாத நபருக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்ளை பண்ணுறது ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் நம்ம அடிக்கடி போட்டிருப்போம். அதே மாதிரி டிஎன்ஏஜியில் நிறையா டவுட்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிஎன்இஜியில் நிறைய நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் பாருங்கள். கண்டிப்பாக தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்ல டிப்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.